ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொளத்தூரில் பேர்ட்ஸ் வாங்கிறதுக்காக நானும் என் தம்பியும் கிளம்பி வந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டாக்ஸ் எல்லாம் செம க்யூட்டாக பப்பீஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க எல்லாமே. அப்புறம் லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு பேர் வந்து 215 கொடுத்தாங்க. நாங்கள் 2 பேர் வாங்கினோம். லவ் பேர்ட்ஸ் ஃபுட்டு தினலாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் ஒரு ஒரு கடையாக பார்த்துக்கிட்டே வந்தோம். ரொம்பவே பேர்ட்ஸ் ஒரு கடையிலும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் எனக்கும் வந்து ஃபிஷ் வாங்கி கலர் ஃபிஷ் வீட்டுக்கு வாங்கிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்து கூண்டில் வந்து எல்லா பேர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி செட்டில் ஆயாச்சு ஒரு பேர்டும். ஓகே காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் ஏஞ்சல் வின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.